Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா என்னென்ன பெட் பேர்ட்ஸ்லாம் நம்ம இந்தியாவில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க இந்த 2018 ரூல்ஸ் படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னி வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பேர்டு வந்து ரோஸ் ரிங்கட் பேரட், அதாவது இந்தியன் ரிங் நெக் பேரட்னு சொல்லுவோம். ஸோ இந்த பேரட் வந்து நம்ம இந்தியா நேட்டிவோட பேரட். இது வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நீங்கள் நிறைய பேர் வச்சு வளர்ப்பீங்க வீட்டில். ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான பெட் பேர்டு, வந்து பேன் பண்ண பெட் பேர்டு. ஆனால் இன்னி வரைக்குமே இந்த பெட் பேர்டை வந்து நிறைய பேர் வந்து வளர்க்குறாங்க, அதை பற்றி வீடியோ எடுத்து போடுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து உங்கள் கிட்ட இருக்க நெய்பரோ இல்லை வேறு யாரோ வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்க்கோ இல்லை வேறு எங்கேயும் சொன்னாங்கன்னா போலீஸ்டையோ உங்களை வந்து கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து ஃபைன் போடுவாங்க, ஒரு 5000 6000 ஃபைன் போடுவாங்க. அது போக சிறை தண்டனையும் இருக்குது. அதே மாதிரி பச்சை கிளிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து இது பண்ணவும் கூடாது. அதே மாதிரி இந்தியாவிலையும் யாரும் வந்து கேஜில் போட்டு வரக்கூடாது. அதனால தான் பேனும் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது லிஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ரெகுலராக இதுவும் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். இது பேர் என்னென்னு பார்த்தோன்னா அலெக்சாண்ட்ரைன் பேரட். ரிங் நெக்கும் அலெக்சாண்டரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அங்கே சிவப்பு கலரில் பேட்ச் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அலெக்சாண்ட்ரைன் பண்ணுவோம். இந்த பேர்டும் வந்து முக்கியமாக பேன் பண்ண பேர்டு தான். இதை நீங்கள் வளர்த்தாலும் உங்கள் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் எதுக்காண்டி இந்த பறவை வளர்ப்பாங்கன்னா அவங்க கூட வந்து ரொம்பவே க்ளோஸாகவும் இருக்கும், அதே மாதிரி பேசும். ஸோ அந்த பேசுகிற கிளி, அதனால தான் வந்து முக்கியமான காரணத்தில் வந்து இதை வளர்ப்போம். ஆனால் இதோட எண்ணிக்கைகள் வந்து கம்மியாகவும் இருக்குது. அதே மாதிரி நிறைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் ஆகிறனால இதோட எண்ணிக்கை வந்து கம்மியாகிடும். அதே மாதிரி இந்தியாவில் மட்டும்தான் பச்சை கிளிகள் இருக்குது. அதனால் அதை பாதுகாக்கிற ஒரு நடவடிக்கையில் தான் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி வந்து இந்த கிளிகளெல்லாம் வளர்க்கக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க. அதனால் இனிமேல் யாரும் இந்த கிளிகளை போய் எங்கேயும் போய் பிடிக்கிறதோ இல்லை பிடிச்சிட்டு வந்து வளர்க்குறதோ இதை வந்து தவிர்த்துருங்க முற்றிலுமா. இப்போது நம்ம பார்க்குற பேர்டு வந்து இந்தியன் ரெட் முனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோன்னா ஸ்ட்ராபெரி ஃபின்ச். அதாவது ஃபின்ச்சஸில் இது ஒரு வகை, அதாவது ஸ்ட்ராபெரி ஃபின்ச்சு. இந்த ஃபின்ச்சஸை யாரும் உங்கள்கிட்ட விற்றா தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. இந்த பேர்டும் வந்து இந்தியாவில் பேன் பண்ணப்பட்ட பறவை தான் இதுவும். ஸோ இதை வந்து நீங்கள் மார்க்கெட்லேயோ இல்லை வேறு எங்கேயுமே வந்து எக்ஸ்பென்சிவாகவோ இல்லை கூட விலைக்கோ இல்லை கம்மி விலைக்கோ யார் கொடுத்தாலும் இந்த பேர்ட்ஸை வாங்கி வளர்க்காதீங்க. இந்த பேர்டும் வந்து இந்தியாவில் வந்து பேன் பண்ணப்பட்ட பறவை தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்து யாரும் தயவு செஞ்சு இந்த பேர்ட்ஸ் வந்து வாங்கி வளர்த்துறாதீங்க. வாங்கி வளர்த்திங்கன்னா யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்தியன் ரூல்ஸ் படி பனிஷ்மெண்ட் இருக்குது. ஸோ இதோட இன்னொரு பேர் எதுக்காண்டி சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இது வந்து ஸ்ட்ராபெரி ஃபின்ச், இதோட பேர் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த லிஸ்ட்டில் பார்க்குறது ஜங்கிள் மைனா. இந்த மைனா வந்து நம்மளோட இந்தியன் பேர்டு. நிறைய பேர் சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துருப்போம், இது கூட விளையாண்டுருப்போம். நிறைய பேர் இதை வளர்க்குறாங்க. ஏன்னா இதுவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், உங்க கூட நல்லா பழகும். அதனால் இந்த மைனாவை வந்து நிறைய பேர் வளர்ப்பாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மைனாவை வந்து இந்தியாவில் வந்து பேன் பண்ணப்பட்ட பறவை. அதாவது வந்து வீட்டில் வச்சு இந்த பறவைகள்லாம் எதுவுமே வளரக்கூடாது. சுதந்திரமாக அது பாட்டு நேச்சரில் வந்து வளரக்கூடிய பறவைகள் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பெட்டாக வந்து வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி காட்டில் போய் பிடிக்கவும் கூடாது. அதேமாதிரி பிடிச்சிட்டு வந்து விற்கிறவங்கள்ட்ட முக்கியமாக நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்கினா தான் வந்து அவங்களே பிடிச்சிட்டு வந்து விற்பாங்க. அதனால் நீங்கள் வாங்குறத வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி அந்த மாதிரி பிடிச்சாலும் வந்து அவங்க மேலே வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் நான் சொன்ன இன்றைக்கி 4 பேர்ட்ஸையுமே நீங்கள் தயவு செஞ்சு வாங்கி வளர்க்காதீங்க இனிமே. அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா ஆஃப்ரிக்கன் கே பேரட்டு, அதே மாதிரி இந்த காக்கட்டூ, அப்புறம் இன்னொரு ப்ளூ கோல்டு மேக்கா, இது 3மே வந்து இந்தியாவில் பேண்டா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த 3 பறவைகளுமே வந்து எதில் பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னல் கமர்ஷியல் ட்ரேட், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த பறவைகளை எதையுமே பண்ணக்கூடாது. இந்த பறவைகளோட குஞ்சுகளை வந்து இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து இங்கேருந்து அங்கே கொண்டு அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ இன்டர்நேஷ்னலாக வந்து இந்த பறவைகள்லாம் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் லோக்கலாக ப்ரீட் பண்ணி விற்கிற பறவைகளுக்கு வந்து பேண்டு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து இன்னி வரைக்கும் வரல. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் வந்து வந்திருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு டவுட்ஸை இருந்தால் போய் கிளியராக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன 4 பறவைகளுமே வந்து இந்தியன் கவர்மெண்ட்னால் பேன் பண்ணப்பட்ட பறவைகள். இதை நீங்கள் வந்து பெட்டாக வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்திங்கன்னா 5000 6000 ஃபைன் போடுவாங்க. அதே மாதிரி சிறை தண்டனையும் இருக்குது. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. பார்க்காதவங்களும் ஐ பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள், இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதே மாதிரி ஃபின்ச்சஸோட ஜென்ரல் எஜுகேஷன் எப்படி ஈஸியாக 5 மெத்தட் வச்சு கண்டுபிடிக்கிற வீடியோ வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன்.
அந்த வீடியோ பார்க்காதவங்க ஐ பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.